வெல்கம் அவர் கமலாஸ் சமையல் தமிழ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சேனக்கிழங்குல மசியல் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனக்கிழங்கு தோலெல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் போட்டாச்சு. அது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் போட்டுடலாம். ஏன்னா இது சில சமயம் சேனக்கிழங்கு நமக்கு சாப்பிடும்போது ஒரு மாதிரி அரிப்பு மாதிரி நாக்கில் வரும். அதனால் நம்ம இந்த புளி போட்டோன்னா அந்த அரிப்புலாம் வராது. இது ஒரு 2 விசில் இல்லைன்னா 3 விசில் விட்டுடலாம். நம்ம எப்படி இதை மசிக்க தான் போகிறோம். அதனால் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே போட்டிருக்கேன். க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மசியலுக்கு தேவையான பொருள் இதுக்கு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய ஆனியன், 2 டொமேட்டோஸ் சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 7-8 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம், வத்தல் ஒரு 3, கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி நான் ஊற வச்சுருக்கேன். கருவேப்பிலை, சாம்பார் தூள் எடுத்திருக்கேன். நான் ஒரு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன் சாம்பார் தூள். உப்பு தேவையான அளவு, எண்ணெய், நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேனக்கிழங்கெல்லாம் நல்லா வேகடித்து எடுத்தாச்சு குக்கர்லேருந்து. இதை ஆக்சுவலாக நம்ம இந்த மாதிரி ஒரு மத்து போட்டு லைட்டாக நம்ம மசிச்சுக்கணும். சரிங்களா? கொஞ்சமாக மசிச்சா போதும், ரொம்ப மசிக்கணும்னு இல்லை. அங்கங்கே கொஞ்சம் தட்டுப்படணும் இல்லைங்களா? ஆனால் கொஞ்சமாக மசிச்சுக்கலாம். கடாய் போட்டாச்சு. பாருங்கள், நல்லெண்ணெய் விட்டுட்டேன். கடுகு, வெந்தயம், சீரகம், வத்தல் எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். நான் மண் கடாய் தான் போட்டிருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும் இதில் செஞ்சால். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. சீரகம், வெந்தயம், கடுகு எல்லாம் வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம பூண்டு போட்டுருவோம். பூண்டை போட்டு நல்லா ஒரு வதக்க வதக்கணும். பூண்டை ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஆனியன் சேர்த்துருவோம். கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம பாருங்கள், நிறம் மாறிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். இதே வதக்கிக்கலாம் நல்லா. நம்ம இப்போ டொமேட்டோவும் சேர்த்துடலாம். இதில் இதுவும் நல்லா வதங்கட்டும். நல்லா டொமேட்டோ நல்லா ஸ்மாஷ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் மசியலுக்கு தேவையான உப்பு போட்டுருவோம். மஞ்சத்தூளும் போட்டுடலாம். சாம்பார் பவுடர் அதையும் போட்டுருவோம். இதை நம்ம நல்லா வதக்கிப்போம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதையும் நம்ம ஒரு வதக்கிட்டோம். நம்ம இந்த ஸ்டேஜில் புளி பாருங்கள், நான் கரைச்சி எடுத்துட்டேன். அதையும் இதில் ஊற்றிடலாம். நம்ம கலந்து விட்டுக்கலாம் நல்லா. இன்னும் கொஞ்சம் நம்ம மசியலுக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சம் நம்ம இந்த மசியலுக்கு தேவையான தண்ணியை விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா இப்போ இந்த புளி, மஞ்சத்தூள், காரம்லாம் போட்டோம் இல்லைங்களா, அந்த சாம்பார் பவுடர் எல்லாமே நல்லா இதில் கொதித்து வரட்டும். கொதித்து வந்தோடனே நம்ம கிழங்கு போடலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 5 மினிட்ஸாக இது கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இந்த புளிப்பு, காரம் எல்லாம் நல்லா கொதித்து வந்துருச்சு.
இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த கிழங்க இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருவோம். இப்போ இதை நல்லா கலக்கி விடுவோம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். சமையல் சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். பாருங்கள், இது மாதிரி நான் வெஜிடேரியன் ரெசிபீஸ், நான்வெஜ் ரெசிபீஸ்லாம் என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். இது வந்து சேனை மசியல் பண்ணியிருக்கேன், மண் கடாயில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ் என்னுடைய சேனலில் இருக்குது, போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஜூஸ் ஐட்டம்ஸும் நிறைய போட்டிருக்கேன், கேக் போட்டிருக்கேன். பாருங்கள் என்னுடைய சேனலில் போய். பாய் ஃப்ரம் கமலாஸ் சமையல் தமிழ். பாய். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா அந்த புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே இந்த கிழங்குக்குள்ளே போகணும். நம்ம நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுவோம். இந்த மசியல் சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். சாதத்தோட, சப்பாத்தி, தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸ் கொதிச்சா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வாசனை எப்படி வருது பாருங்கள். ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு, ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக எம்மியான சேனை மசியல் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Until then, bye from Kamala Samayal Tamil. Bye.